ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு 32 இன்ச்சு ஸ்மார்ட். இதோட ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஃப் த இமேஜ் தான் வரும், ஹாஃப் த படம் தான் வரும். இங்கிட்டு பாதி சைடு படமே வராது. இந்த மாதிரி உங்களுக்கு பேனல் இஷ்யூஸில் இருக்குது அப்படின்றதுனாலும், காஃப் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலுமே நம்ம ஷோரூமில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 32 இன்ச்சு மாடல். இது ஒரு ஃபுல் ஸ்மார்ட் டிவி. பார்த்திங்கன்னா இதை நம்ம ஃபுல்லாக அடுத்து பிரித்து அன்பாக்ஸ் பண்ணி என்னென்ன யூஸ் பண்ணி எப்படி பொருள் இருக்குது அப்படின்றத நம்ம எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்ட போகிறோம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விஎம்என் டிவி ஷோரூமை விசிட் பண்ணுங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு திண்டுக்கல் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் முருகன் கோயில் ஆப்போசிட் மாடியில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், உங்களுக்கு ஹாஃப் த இமேஜ் வரும், ஹாஃப் த இமேஜ் போயிடும். சில பேர் சொல்லுவாங்க இதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம சர்வீஸ் பண்ணிடலாம் அப்படிம்பாங்க. அதுக்குரிய ஒரு ஆப்ஷனும் இருக்குது. பட் அந்த ஆப்ஷன் ஒர்க் ஆகலைன்னா நமக்கு டிஃபிகல்ட்டாக மிஷினில் போட்டு தான் இதை சர்வீஸ் பண்ணணும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மிஷினுமே அவைலபிளில் இருக்குது. எல்லா ப்ராண்டும் எல்லா சைஸுமே நம்ம பார்த்துக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.